ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மசாலா பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பால் பார்த்திங்கன்னா சளி, இரும்பல், தலைவலிக்கெல்லாம் நல்ல ஒரு சூப்பர் ரெமிடியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம மசாலா பால் செய்யறதுக்கு சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல, அதுக்கு பதில் நாட்டு சக்கரை தான் எடுக்க போகிறோம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். நம்ம மசாலா பால் செய்யறதுக்கு இஞ்சில் வந்து நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெப்பர் நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஏலக்காய் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம் பால் காய்ச்சறதுக்கு. ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிளாஸ் பால் ஆட் பண்ண போகிறேன். இந்த 3 கிளாஸ் பாலுக்கு ஒரு 1.5 கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம 3 கிளாஸ் பால் ஆட் பண்ணிட்டோம். இது கூடவே வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு 1.5 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. கேஸ் ஆன் பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா வந்து கொதி வரட்டும். அந்த டைமில் மசாலா பாலுக்கு என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பால் நல்லா இப்படி காஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஏடு கட்டிகிட்ருக்கு. இந்த ஏடெல்லாம் நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து நம்மளுக்கு நெய் எடுக்கிறதுக்கு ஒரு யூஸ் ஆகும். இப்போ இந்த பால் நல்லா கொஞ்சம் கொதி வந்துட்டுருக்கு. எடுத்து வச்சுருக்கேன் பெப்பரை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு தட்டி வச்சுருக்க ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி ஆட் பண்ணிவிடுவோம். இதில் நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். பால் நல்லா இப்படி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வரட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வந்துட்டுருக்கு. நம்ம ஆட் பண்ண மிளகு, இஞ்சி, ஏலக்காய் இது 3ம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் வந்து ஒரு காரம் நம்மளுக்கு கிடைக்கும். இதனால் நம்மளுக்கு இருக்கிற கோல்டு, காஃப்லாம் வந்து ஒரு சூப்பர் ஒரு பெஸ்ட் ஒரு ரெமிடியாக பாலாக இருக்கும். இது இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். பால் சூப்பராக கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை வந்து ஒரு கிளாஸ்க்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்டான மசாலா பால் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தனுசாய் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.